அறிவுடைப்பெரியர் தூத்துக்குடி சந்தையிலே துட்டுக்கு ஒரு பெண்டாட்டி என்பது அந்த காலத்து தூத்துக்குடியை பற்றிய பழமொழி. இது ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்ற கவிதையை காட்டும் வேனிட்டி ஃபேர் போன்று அல்லவா இருக்கின்றது. அறிவார்ந்த பெரியோர்கள் அடியேனை மன்னிக்கவும், இப்பழமொழியை நினைப்பூட்டுவதற்காக தூத்துக்குடியின் அன்றைய நிலவரம் வேறு, இந்திய நிலவரம் வேறு என்று வேறுபடுத்தி காட்டவே இதை சொன்னேன். சரியா? அந்த முறையில் தூத்துக்குடியை திரும்பி பார்ப்போம். குடிநீர் இன்றி மண்ணில் குழி தோண்டி தோண்டி அகப்பை வைத்து நீர் எடுத்த காலம் அது. பின் மூடிவிடுவர் குழியை, தூர்த்து விடுவர். ஏன்? சருகு சண்டுகள் தூசி விடாதபடி. ஆகவே தூர்த்துக்குடிதான் தூத்துக்குடியாக மாறிவிட்டு காலப்போக்கிலே. அது இருக்கட்டும், அகப்பை வைத்து எத்தனை பேர் தான் நீர் எடுக்க முடியும்? அகப்பை குளம் போல. ஆகவே இலங்கையிலிருந்து கப்பலிலே குடிநீர் கொண்டு வந்தார் குருஸ்பன் அந்துகோமகனார். கடைசியில் வல்லநாட்டிலிருந்து குழாய்கள் பதித்து நீர் கொண்டு வந்தார். என்ரோஜல் மலையிலிருந்து எசேக்கியா மன்னர் சிலோவாம் குளத்திற்கு நீர் கொண்டு வந்தது போலவே. இசையா 8:6, அருளப்பர் 9:7. குடிநீர் மட்டுமல்ல, துறைமுகம், அனல் மின் நிலையம், ஸ்பிக்கு, ஹெவி வாட்டர் ப்ராஜெக்ட் போன்ற பல திட்டங்கள் அழகு செய்கின்றன இன்றைய தூத்துக்குடியை. பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, ஆன்மீகத்திலும் 1000 படி முன்னேறி இருக்கின்றது. உதாரணமாக, ஓர் தூத்துக்குடி மாதரசி கல்லூரியில் பயிலும் தன் இளம்பெண்ணை காட்டி, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே நானின் பாவாய் நீநில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி என்று பாராட்டினாள். ஏன்? மருத்துவமனையிலே நோயாளி ஒருவரை காண சென்ற அந்த மகள் தலையிலே பூச்சூடவில்லையாம். ஏன் தெரியுமா? நான் படுக்கையில் கிடக்க இவளோ ரம்பை மேனகை ஊர்வசி திலோத்தமை போன்று மினுக்கிக் கொண்டு வந்திருக்கின்றாள் என்று அந்த பெரியவர் நினைத்துவிடக்கூடாதே என்று. பார்த்தீரா பரோபகாரத்தை? மற்றொரு உதாரணம், தூத்துக்குடி வேப்பமரத்தடியிலே பஞ்சு மிட்டாய் விற்று கொண்டிருந்தால் சிரிப்பும் சீதையுமாக ஓர் ஏழை இளம் பெண். பார்த்தான் ஓர் செல்வந்த இளைஞன். 10 ரூபாய் கொடுத்து பஞ்சு மிட்டாய் வாங்கியவன் அவளது இதயத்தையே வாங்கிவிட்டான், மனமுடித்து கொண்டான். பைபிளில் ஏழை ரூத்தை மனம் முடித்த செல்வந்தன் போவாஸ் போலவே. ரூத்து 4:10, தேசத்தீர் இதன் உட்பொருள் கேளீர், செல்வத்துள் செல்வம் சிரிப்புச் செல்வம் மறந்திடாதீர்.